ஹாய் காய்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்டீம் இன்னலர். அதாவது இது சளி, ஜுரம், இருமல் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். இன்னும் என்னென்னலாம் யூஸ் பண்ணலான்றத நம்ம அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு பார்ப்போம். அன்பாக்ஸில் என்னென்ன இருக்குன்றத பார்ப்போம். ஓப்பன் பண்ணால் ஓகே, ஒரு ஜக்கு மாதிரி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் ஒரு கேப், இன்னொரு கேப், ப்ளஸ் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், ப்ராடக்ட் வாரண்டி அதை பற்றிலாம் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக நமக்கு 1 2 3 கேப்ஸ் அண்ட் 1 ஜெக் வந்திருக்கு. இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்றத நம்ம பார்ப்போம். டேப் வாட்டரை ஃபில் பண்ணுவோம். எந்த ஒரு ஆர்ஓ வாட்டர், மினரல் வாட்டர் இல்லை, டேப் வாட்டர் தான் நம்ம ஃபில் பண்ண போகிறோம். இதிலே லெவல் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் லெவல் ஆல்மோஸ்ட் 350 ml தான் நினைக்கிறேன். போட்டுட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிப்போம். நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு சுவிட்ச் ஆன் பண்ண வேண்டாம். வித்தின் 30 செகண்ட்ஸில் வந்து ஸ்டீம் ஸ்டார்ட் ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பார்ப்போம் எவ்வளோ நேரத்தில் ஆகுதுன்னு. வித்தின் 10 செகண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எப்படி புகை வருதுன்ட்டு. இந்த ஸ்டீம் வந்து டைரெக்டாக நம்ம இன்ஹேல் பண்ணலாம். இந்த கேப் வந்து பார்த்திங்கன்னா, இந்த கேப் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ரூம் ஃபுல்லாக ஸ்டீம் இருக்கிறதுக்காக. இந்த கேப் வந்து பார்த்திங்கன்னா சின்ன பசங்க யாராவது அவங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கு யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இது என்ன சொல்கிறாங்கன்னா ஃபேஷியலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் சொல்கிறாங்க. ஸோ மார்னிங் வெளியே போகிறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் நேரம் ஃபேஸ் ஃபுல்லாக இந்த ஸ்டீமை கொஞ்சம் காமிக்கும் போது ஃபேஸ் வந்து ரிஃப்ரெஷிங் ஆகுது, கொஞ்சம் டிடாக்சிஃபை ஆகுது ஸ்கின்லாம். காமன் கோல்டு இருக்கவங்க நார்மலாக இதையும் யூஸ் பண்ணலாம். ரனி ஆர் ஸ்டஃபி நோஸ் இருக்கவங்களும் யூஸ் பண்ணலாம். காஃப், ரொம்ப நாள் தீராத இருமல் வந்துகிட்டே இருக்குது, வறட்டு இருமல் இருந்துக்கிட்டே இருக்குது, அவங்களும் இதை யூஸ் பண்ணலாம். மார்னிங் அண்ட் நைட்டுன்னு யூஸ் பண்ணலாம். கூடவே பார்த்திங்கன்னா மெடிசன்ஸ் சம்திங் ஆட் பண்ணி கூட இதை யூஸ் பண்ணலாம். மெடிக்கல் ஷாப்பில் கூட கார்வல் ப்ளஸ்ன்ட்டு ஒரு டேப்லெட் க்ரீன் கலரில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதை கூட நீங்கள் இந்த பாய்லிங்கில் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் தைலம் யூஸ் பண்ணிக்கலாம். கோவிட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு காஃப் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும், அவங்க கூட இதை எடுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபேஷியல் பண்ணுறவங்க அவங்க யூஸ் பண்ணலாம். அப்புறம் சைனஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க, ஒற்றை தலைவலி இருக்கவங்க அவங்க கூட யூஸ் பண்ணலாம். குளிர் காலத்தில் இது ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.